madanur Sri Murugan Electronics and Home Appliance MC Road Madanur Tirupattur district. நம்மகிட்ட வந்து நம்ம வாடிக்கையாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு 10 வருஷமா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா LG வாஷிங் மிஷின் நீங்க வாங்கி இருக்காரு. இவர் வாடிக்கையாளர் பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முத்து குமார். அவர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காரோ சொல்லுவாரு. வணக்கம், என் பேர் முத்து குமார். நான் வந்து வெட்டுவான போஸ்ட் கட்டுப்புடி கிராமத்துல இருந்து வரேன். நம்ம இவர்கிட்ட தான் எப்போ பார்த்தாலும் பொருள் எடுக்கிறோம். ஒரு 10 வருஷமா ரேட்டெல்லாம் கரெக்டான ரேட்டு கொடுக்குறாரு. அதே நேரத்தில் தரமாக இருக்குது. நம்மக்கிட்ட எடுத்த பொருள் எதுவுமே நம்மளுக்கு ரீஃபால்ட்டே வந்தது கிடையாது. இவர்கிட்ட நம்பி எடுக்கலாம். நல்லா இருக்குது பொருளுங்கெல்லாம்.